பகவானுடன் ஒன்றுபட்டவனாகவும் அதே சமயம் வேறானதாகவும் இருக்கிறான். பகவத்கீதையின் முழு உபதேசமும் இக்கொள்கையைத்தான் அடிப்படையாக கொண்டுள்ளது. பகவத்கீதையில் பகவான் மற்றும் ஜீவராசி ஆகிய இருவருமே நித்தியமானவர்கள், சனாதனம் என்று விவரிக்கப்படுகின்றனர். மேலும் பௌதீக வானிற்கு அப்பால் உள்ள வெகு தூரத்தில் உள்ள பகவானின் வசிப்பிடமும் சனாதனம் என்றே விவரிக்கப்படுகிறது. பகவானின் இந்த சனாதனமான வசிப்பிடத்தில் வாழ ஜீவராசிகள் அழைக்கப்படுகின்றனர். மேலும் பகவானின் வசிப்பிடத்திற்கு செல்ல ஒரு ஜீவராசிக்கு உதவும் முறை சனாதன தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் தான் பௌதிகமானவன் என்ற தப்பான எண்ணத்திலிருந்து விடுபடாமல் பகவானின் நித்தியமான வசிப்பிடத்தை ஒருவரால் அடைய முடியாது. இப்பூரணத்துவ நிலையை அடைவதற்கான வழியை பகவத்கீதை வழங்குகிறது. தான் பௌதிகமானவன் என்ற தப்பெண்ணத்திலிருந்து விடுபடுவதற்கான வெவ்வேறு வழிமுறைகள் உள்ளன. அவை பலநோக்கு கர்மம், கற்பனையான தத்துவம் மற்றும் உன்னதமான தன்னுணர்வு வரை அழைத்து செல்லும் பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகின்றன. மேற்கண்ட வழிமுறைகளை பகவத் பணிவுடன் இணைப்பதால் மட்டுமே இத்தகைய உன்னதமான தன்னுணர்வு சாத்தியமாகிறது. வேதங்களில் கூறப்பட்டுள்ள மனிதனின் விதிக்கப்பட்ட கடமைகள் பந்தப்பட்ட ஆத்மாவின் பாப மனத்தை படிப்படியாக தூய்மையடை செய்து அவனை அறிவு நிலைக்கு உயர்த்துகிறது. தூய்மையடைந்து அறிவை பெறும் நிலையே பக்தி தொண்டிற்கு அடிப்படையாகிறது. வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ள ஒருவரின் அறிவு ஞானம் அல்லது தூய்மையடைந்த அறிவு எனப்படுகிறது. ஆனால் வாழ்க்கை பிரச்சனைக்குரிய உண்மையான தீர்வை உணரும் பொழுது ஒருவர் பகவானின் பக்தி தொண்டில் நிலை பெற்றவர் ஆகிறார். பகவத்கீதை வாழ்க்கை பிரச்சனைகளை பற்றி விவரிப்பதிலிருந்து ஆரம்பமாகிறது. அது ஆத்மாவை பௌதீக மூல பொருட்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. மேலும் ஆத்மா எச்சூழ்நிலையிலும் அழிக்கப்பட முடியாது என்பதையும், உடலும் மனமும் மாறிக்கொண்டே இருப்பவை என்பதையும் அது விவேகமான விளக்கத்துடனும் நியாயவாதத்துடனும் நிரூபிக்கிறது. எனவே பகவத்கீதை எல்லா வகையான துன்பங்களிலிருந்தும் ஒரு முடிவு கட்டுவதற்காக ஏற்பட்டதாகும். ஆகவே குருக்ஷேத்திர யுத்தத்தின் போது நமக்கு உபதேசிக்கப்பட்ட இவ்வுன்னத அறிவை அர்ஜுனன் அடைக்கலம் கொண்டார். எல்லாருமே நம்ம சொல்ற ஒரு எல்லாருமே சொல்ற சண்டை என்னன்னா, ஐயோ கிருஷ்ணர் போன அப்புறம் அர்ஜுனருக்கு என்ன கூடயே இருந்தாரு, நம்மளுக்கு இல்லையேன்னு. கூடயே இல்லாத சிச்சுவேஷன்லயும் அர்ஜுனருக்கு 2 தெரிய வருது பகவத்கீதால. போர்க்கடத்திலயும் பேசினாரு பகவத்கீதா. அப்போ அவ்வளவு சிச்சுவேஷன் எவ்வளவு கிரிட்டிக்கலா இருந்தாலும் பகவத்கீதா இம்பார்ட்டன்ட். கிருஷ்ணர் இல்லாத டைமும் பகவத்கீதா அவருக்கு ஞாபகம் வந்துதா, அவர் நார்மல் ஆறாரு. அப்போ பகவத்கீதா கிருஷ்ணர் இல்லாத டைம், நம்மளுக்கு கண்ணுல தெரியாத டைமும் நம்ம பேசணும் அப்படின்னு. எல்லாமே சனாதனன். கிருஷ்ணரும் சனாதனன், ஜீவாத்மா பிகினிங்கே இல்ல, நம்மளும் சனாதனன், அவர் இருக்கிற கோலாக்களும் சனாதனன். இதுதான் சனாதன தர்மா. அதாவது எல்லாமே பெர்மனன்ட், எட்டர்னல். அங்கே போய் சேர வேண்டியதுதான் நம்மளோட தர்மம். அதை செயல்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்றதா பகவத்கீதா. இன்னும் டீட்டெயிலா சொல்றது ஸ்ரீமத் பாகவதம். மத்த எல்லா உபனிஷத்துக்கள் எல்லாமே இதை நோக்கிதான் செல்றது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அண்ட் பகவத்கீதால 5 டாபிக்ஸ் மெயினா டிஸ்கஸ் பண்ற அதே 5 டாபிக் தான் பாகவத்கீதையும் பேசுறாங்க. தாரிஸ்ரீ மேம் வந்துட்டாங்க, நான் ஸ்டாப் பண்ணிடுறேன். சாரி மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லலிதா கண்ணன் மாதாஜி, நீங்க பாடுறீங்களா நமாமீஸ்வரம்? ஆனா என்னோட குரல் இப்படிதான் இருக்கும், நான் பாடுறேன். பாடுறேன் மாதாஜி. நீங்க ஆல்ரெடி ஒரு வாட்டி பாடி இருக்கீங்க இல்லையா? இருங்க, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவங்களுக்கு சொல்லிட்டேன், அதனால அவங்க பாடட்டும். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பாடுங்க, இனிமே இருக்கு இல்லையா? சரிங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உங்களுக்கு பாட்டு பாட வராதா மாதாஜி? இல்ல, எனக்கு தொண்டையில ஆபரேஷன் ஆயிருக்கு இல்லையா, அதனால வராது. சோ என்னோட குரல்
பட் அப்படியே நான் பாடுறேன், எனக்கு பிடிக்கும் பாடுறதுக்கு. மாதாஜி உங்க த்ரோட் அலோவ் பண்ணிச்சுன்னா பாடுங்க, பாடக்கூடாதுன்னா ரிஸ்க் எடுக்காதீங்க. இல்ல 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 அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல, பாட முடியும். அவங்க குரல் அவ்வளவு நல்லா எஃபெக்டிவா இருக்காதுன்னு. அது பரவாயில்ல, நான் பாடுறச்சே உலகத்துல யார் வேணா பாடலாம், பாடுங்க. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ततो जायमुदीरयेत् नष्टप्रायेषु बधिरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामी निधि नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा। ओके பாடுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிராஜமானம் यशोदाभियो लूकलाध्वमानं परामृष्टमत्यं ततो धृत्य गोप्या रुदन्तं मुहुनेत्रयुग्मं मृजन्तं कराम्बुजयुग्मेन सातङ्गनेत्रं मुहुश्वासकम्पत्रिरेकाङ्ककण्ठ स्थितग्रेवं दामोदरं भक्तिबद्धम् इति दृक्स्वलीलाभिरानन्दकुण्डे स्वघोषं निबञ्जन्तम् आख्यापयन्तम्। तदीयेषितज्ञेषु भक्तिर्जितत्वं पुनः प्रेमतस्तं शतावृत्ति वन्दे। वरं देवमोक्षं न मोक्षावधि वा न चान्यं वृणेहं वरेशादपीग। इदं ते वपुर्नाथ गोपाल बालं सदा मे मनस्या विरास्तां किमन्यैः। इदं ते मुकाम्भोजम् अत्यन्तनीलैः वृतं कुन्तलैः स्निग्धरक्तैश्च गोप्या मुहुश्चुम्बितं बिम्बरक्तादरं मे मनस्या विरास्तमलं लक्षलाभैः। नमो देव दामोदरानन्द विष्णो प्रभो दुःखजालाब्धिमग्नं कृपादृष्टिवृष्ट्यादिदीनं बतानु। गृहाणेश मामज्ञमेध्यक्षिदृश्यः कुबेरात्मजौ बद्धमूर्त्यैव व्यद्वत् त्वया मोचितौ भक्तिभाजौ कृतौ च तथा प्रेम भक्ति स्वकाम मे प्रयच्छ। न मोक्षे ग्रहो मे स्थिता मोदरेह। नमस्ते स्तुदाम्ने स्फुरद्दीप्तिदाम्ने त्वदीयोदरायात विश्वस्य दाम्ने। नमो राधिकायै त्वदीय प्रियायै नमोऽनन्तलीलाय देवाय तुभ्यं। नमो राधिकायै त्वदीय प्रियायै नमोऽनन्तलीलायै देवाय तुभ्यं। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நீங்க ஸ்லோகம் மாதிரி ஆமாம், ஸ்லோகம் மாதிரி தான் மாதாஜி. 5-6 ராகத்துல பாடுறாங்க மாதாஜி. நேத்து யூடியூப்ல பார்த்தா மாதாஜி, வேற வேற ராகத்துல எல்லாம் பாடுறாங்க மாதாஜி. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பாடுங்க, உங்களுக்கு எது பிடிக்கும்.
உங்களுக்கு எது கிருஷ்ண பிடிச்சிருக்கோ மாதாஜி. அது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, மாதாஜி நமக்கு வந்துட்டீங்களா? சொல்லி அதான் கொடுத்த நேத்து நைட் ராதிகா வந்தேன் மாதாஜி. மாதாஜி சொல்லி கொடுத்து படிஞ்சு போச்சு மாதாஜி. அது இனிமே மாத்த முடியாது. ஆனா ஏதோ ஒண்ணுத்துல ஸ்டிக் பண்ணிக்கோ, அதுதான் பெட்டர். ಮಾತಾಜಿ ನೀವು ಹೋಸ್ಟ್ ಆಗಿರು. ಹರೇ ಕೃಷ್ಣ. ஸோ சாரி, ஹோஸ்ட் பண்றது ஒரு நிமிஷம். ஓகே ஃபைன். ரெண்டாவது ஸ்லோகம் ಮಾತಾಜಿ ಎಲ್ಲಾமே தாமோதர தாமோதர மாதாஜி. இன்னைக்கு தாமோதர இல்ல, இன்னைக்கு நாளைக்கு கேட்காதீங்க. இன்னைக்கு நானே அங்க கிளாஸ் எடுத்தேன், எதுவும் கேட்டுக்கல. மாதாஜி இன்னைக்கு நாளைக்கு கிடையாது. நாளைக்கு பிராண சைத்தன்யா பிரபு எடுப்பாரு. அதாவது எங்களுக்கு பக்தி வைபவ் சொல்லி கொடுக்கக்கூடிய அவர் எடுப்பாரு அந்த கிளாஸ். அவர் ஏதாவது சொன்னாருன்னா நாளைக்கு சொல்றேன் நான். ஏன்னா அந்த புக்கு நான் படிக்காதனால இந்த டெப்தா சொல்ல முடியாது. அந்த ஸ்லோகம் மட்டும்தான் சொல்ல முடியும். நம்ம இன்னும் ஒரு 2-3 ஸ்லோகம் தான் இருக்கு இல்லையா, முடிச்சுக்கலாம் நம்ம. நோ இஷ்யூஸ். மாதாஜி சண்டே வரும்போது மாதாஜி சொன்னாங்கன்னா அதை கேட்டுட்டு உங்களுக்கு நான் மண்டே கதை சொல்றேன். சரிங்களா? ஓகே. ஆனா லீலை கேட்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு அங்க கூட அதுதான் எக்ஸ்பிளனேஷன். பிரேமா மாதாஜி, எஸ்பெஷலி விஜயகுமாரி மாதாஜி இருக்காங்க பாருங்க, அவங்க கேட்டுருவாங்க, மாதாஜி சீக்கிரமா எனக்கு வந்து இந்த என்னது சொல்லுங்கோ, அது தாமோதரில கதை சொல்லுங்க தான் கேட்பாங்க. ஷி வில் ஓப்பன்லி ஆஸ்க். ஸோ ஷி வில் பி வெரி இன்ட்ரெஸ்டட். அவங்க மாத்திரம் கிடையாது, அவங்க எக்ஸ்பிரஸ் பண்றாங்க எல்லாருமே. ஏன்னா மாதாஜி சொல்றாங்க இல்லையா, ஒரு இதுமே அந்த புக்ல படிச்சு அந்த நரேஷன் கேட்டுட்டு இந்த ருசியை தெரிஞ்சுக்கிறாங்க மாதாஜி. அதனால உடனே கேட்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஆமா. இப்ப நான் வந்து அங்க இருந்து கேட்டுட்டு வந்து உங்களுக்கு சொல்றேன் இல்லையா. என்னால 100% மாதாஜி சொல்ற அளவுக்கு சொல்ல வராது. பட் கேட்டதை எவ்வளவு மனசுல ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சதோ எவ்வளவோ தெரிஞ்சிட்டோம்ல மாதாஜி நாங்களும். அப்படி சொல்லும் பொழுது இன்னும் அந்த கதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல். ஈவன் நான் கூட பாகவதம் கேட்கும்போது ஏதாவது ஒரு வேலை கூட பண்ணிட்டு இருந்திருப்பேன். ஆனா அவங்க கதை சொல்றாங்கன்னா அந்த வேலையை விட்டுட்டு வந்து அங்க நின்று கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போவேன். ஒரு 5 நிமிஷம் அதுக்காக ஒதுக்கிடணும்னு சொல்லிட்டு. சோ அந்த அளவுக்கு ஈடுபாடு வந்து நமக்கு கண்ணனுடைய லீலைகளை கேட்கும் பொழுது நமக்கு வருது இல்லையா. நோ அதர்ஸ் எத்தனையோ கதை கூட நம்ம கேட்கிறோம். இப்ப சினிமா படத்திலேயே வந்து ஆர்டிபிஷியலா இருக்கக்கூடிய கதைகள் தான் இருக்கு. ஒரு சினிமாவை ஒரு வாட்டி தான் பார்த்திருப்போம், 2வது வாட்டி ஓகே யாரோ ஒருத்தர் ரொம்ப ஃபோர்ஸபிளா கூப்பிடுறாங்களேன்னு போவோம் அதே கதைய. 3வது வாட்டி நம்ம டிவிலேயே வந்தா கூட நம்ம அதை உட்காந்து பார்க்க மாட்டோம் இல்லையா. அதுவும் கதை தானே, ஆனா நமக்கு அது கேட்க பிடிக்காது. வெறுமனே அந்த பரம்பொருளுடைய கதை 10 வாட்டி கேட்டா கூட இன்னொரு 11வது வாட்டி இன்னொரு வாட்டியும் கேட்கணும் அப்படின்னு தோன்றது அவருடைய கதை மட்டும்தான். வேற எந்த கதையுமே நம்ம திருப்பி திருப்பி கேட்க மாட்டோம். ஸோ தட் இஸ் அந்த கதையினுடைய மகிமையே அதுதான் இல்லையா. ஸோ இப்ப நீங்க கேட்டீங்களே மாதாஜி தாமோதர் சொல்லுங்க அப்படின்னா அந்த உந்துதல் கேட்கணும் அப்படிங்கிறது வருது இல்லையா. ஸோ வி ஆல்வேஸ் ஹேவ் தட். அது பகவானை பற்றி கேட்கறதுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து அந்த உந்துதல் இருக்கும், எல்லாத்துக்குமே வராது. சோ இப்ப நம்ம செகண்ட் ஸ்லோகம் சொல்லுங்க மாதாஜி, உங்களுடைய பிரயாணம் எப்படி இருந்தது? சூப்பரா இருந்தது மாதாஜி, ரொம்ப நல்லா. நியர்லி 12,000 டிவோட்டிஸ் மாதாஜி. ஓ, ராதாநாத் சுவாமி அவரது 12,000 டிவோட்டிஸ். ஓகே. ஆமா மாதாஜி, ரொம்ப பக்காவா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. ஜெயபத மகராஜ் கூட வந்து 2 நாளைக்கு வந்தாரு. வந்து அவரும் கிளாஸ் கொடுத்தாரு. அப்ப 3ஆம் நாள் அவரால் வர முடியல, அவருக்கு ஹை ஃபீவராம், அதனால வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அங்க எல்லாம் நிறைய மகாராஜ் எல்லாம் வந்தாங்க, சன்னியாசிஸ் எல்லாம் வந்தாங்க. எல்லாரோட பக்தர்களோட டிவோட்டிஸ் அசோசியேஷன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. சமையல் எல்லாம் நீங்க தானே பண்ணீங்க எல்லாருமே இல்லையா? அதுல அவங்க பிரபு சொன்னாங்க வெஜிடபிள் கட்டிங் மட்டும் தான். அதான் நான் பார்த்தேன். there was one YouTube வீடியோ போயின்னு இருக்கு, ராதாநாத் சுவாமி அவங்களுடைய டிவோட்டிஸ் வந்து குக்கிங் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த குக்கிங் மாதாஜி பண்ணாங்க. ஓகே ஓகே, ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. நிறைய சீனியர் டிசைபிள் பிரபுபாதோட டிசைபிள் நிறைய பேர் அவங்களோட ரியலைசேஷன் எல்லாம் சொன்னாங்க. நீங்க நாள் பூரா பிரபுபாத இதுதான் ரொம்ப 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 நல்லா இருந்தது. அந்த மாலதி மாதாஜி எல்லாம் வந்திருந்தாங்க. ஓகே, ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. கிரேட் கிரேட். எஸ், பகவான் உங்களுக்கு எல்லாம் நல்ல அருள் புரியட்டும் இல்லையா. கேட்கறதுக்கும் சொல்றதற்கும் வாய்ப்பு இன்னைக்கு அதுதான். ஸ்ரவணம் கிருஷ்ண கதா அந்த இதுதான் ஸ்லோகம் தான் அங்க வந்தது. ஸோ ரெஃபரன்ஸுக்கு, அதாவது கேட்டா கிருஷ்ண கதையை கேட்கணும். ஸோ அந்த இதுதான் கிருஷ்ண கதையை தவிர வேற எந்த கதையுமே நமக்கு அவ்வளவு ஈடுபாடு வந்து இருக்காது.
பகவானை பற்றி கேட்கறதுலதான் நமக்கு ஈடுபாடு நிறையவே உண்டு. இது தானாவே வரக்கூடிய ஒன்று. அந்த நேச்சர் ஒன்லி இஸ் லைக் தட். ஏன்னா ஏன் அதனாக்கா இந்த ஆத்மா வந்து நித்தியமானது. சோ பகவானிலிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் நம்ம. அதனால அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குணாதிசயங்கள் நம்ம கிட்ட இருக்கும் இல்லையா. டிவைன் குவாலிட்டிஸ் ஆத்மா ஆல்வேஸ் ஆத்மாவுக்கு எப்பவுமே உண்டு. ஆனா நாம அதை என்ன பண்றோம், மகாமாயை கொண்டு மறைச்சிடுறோம். இந்த பௌதீக ஆசைகள் எல்லாம் ஒரு ஒரு லேயரா படிய வச்சு ஆத்மாவுடைய உண்மையான விருப்பத்தை வந்து நாம புரிஞ்சுக்கவோ அதை தெரிஞ்சுக்கவோ அதை செயல்படுத்துறதுக்கோ நாம விழையறதே கிடையாது. நம்ம சோ வெறுமனே இந்த பௌதீகத்திலேயே லைத்து நாம அதுலயே உழண்டு கொண்டிருக்கோம் இல்லையா. சோ ஒரு வீட்டுல வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு இயல்பு தான் இது இல்லையா. எப்ப பாரு நம்ம வீட்டுல வந்து ஏதோ ஒரு குழந்தைக்காவது ஏதோ ஒண்ணு வந்து ஒரு டிஃபெக்டோ ஒரு ஏதோ ஒண்ணு இருந்தாக்கா அதன் மீது மட்டும்தான் நம்ம மனசு போயிட்டே இருக்கும். ஒரு புறம் பக்தி செலுத்தினாரும் அந்த குழந்தைக்கு ஏதாவது பகவான்கிட்ட வேண்டணும்னு தோணுதா இல்லையா நமக்கு எல்லாமே. கண்டிப்பா ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அதை வந்து கடைசி வரைக்கும் அந்த சூழல்ல இருந்து வெளியில வர வரைக்குமே அந்த குழந்தைக்காக நம்ம வந்து எப்பவுமே மைண்ட்ல அதுதான் ஓடிட்டு இருக்கோம். ஆனா அதை நாம் என்ன பண்ணணும்னா பகவானின் பாதங்கள்ல விடணும். நம்ம எதையுமே அவ்வளவு யோசிச்சு நம்ம மனசையும் வந்து கெடுத்துண்டு இல்லையா. சோ நம்மளால என்ன முடியறதோ அதெல்லாம் செய்யணுமே ஒழிய நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா அது நமக்கும் வந்து உடல் உபாதைகளை தான் கொடுக்கும். திஸ் ஆர் ஆல் நம்ம ரியலைசேஷன்ஸ் கண்டிப்பா வரணும். யாரை நம்பி நாம இங்க வந்திருக்கோம், பகவானை நம்பி இல்லையா. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே மனிதர்கள் நம்மளை கைவிட்டா கூட பகவான் கைவிட மாட்டான். ஆனா அந்த பகவான் கைவிடாம இருக்கணும்னா அதற்கு நம்முடைய பக்குவமும் அதை புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவத்தையும் நம்ம வளர்த்துக்கணும். அந்த பக்குவத்தை வளர்த்து கொள்ளும் பொழுது நம்ம ஆற்றக்கூடிய செயல்களிலுமே பக்குவம் வரும். ஆனா அஜ்ஞானத்திலிருந்து செயல்படும் பொழுது பகவான் என்னதான் நம்மளை காப்பாற்றணும்னு நினைச்சாலுமே அந்த பாதையில நமக்கு நன்மை வரும்ன்றத வந்து ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லாத வரைக்குமே அப்ப நம்ம கீழே விழுந்துட்டுதான் இருக்கும். ஏன்னா நம்மளே ஒரு டிசிஷன் மேக்கிங் அங்க எடுத்துருவோம் இல்லையா. இங்க ஓவர் ரூலிங் பண்ணி தவறான ஒரு பாதையை வந்து நாம எடுத்துட்டு போயிடும். சோ அஜ்ஞானம் என்பது அது வந்து என்றைக்குமே நன்மையான ஒரு செயலே கிடையாது. அஜ்ஞான நிலையில இருக்க. சோ அஜ்ஞானத்துல இருந்து ஒருத்தர் வந்து ஞானத்தை பெறணுன்றதுக்கான முயற்சி கண்டிப்பா செய்யணும். அப்பதான் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஆன்மீகத்துல வந்து முன்னேற முடியும். ஆன்மீகத்துல முன்னேறும் போது பௌதீகத்துல அவங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பா பகவான் கொடுப்பாருன்ற அந்த பக்குவத்தை அவங்க வரவழைச்சுக்குவாங்க இல்லையா. சதா சர்வகாலமும் இந்த பௌதீகத்திலேயே நம்ம மன உளைச்சலை வச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பா ஆன்மீகத்துல வந்து தூய்மையான ஒரு செயல்ல நாம ஈடுபடவே முடியும். இப்ப மாதாஜி இவ்வளவு தூரம் எல்லாம் போய் வந்திருக்காங்க. ராதாநாத் சுவாமி அங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து நல்ல யாத்திரையை போயிட்டு வந்திருக்காங்க. சோ அங்க போனப்போ மாதாஜி உங்களுக்கு ஃபீலிங் எப்படி இருந்தது? அங்கேயே இருக்கணும்னு தோணுச்சா உங்களுக்கு? டிட் யூ ஃபீல் அங்கேயே இருக்கணும்னு தோணுச்சா உங்களுக்கு? ஆமா மாதாஜி, அவர் கிருஷ்ணர் அவருக்கு மனசே வரல. ஆமா மாதாஜி. அங்க போனோம்னா இந்த பக்கம் நரசிம்மர், இந்த பக்கம் ராதா மாதவ், இந்த ரெண்டு இடையில வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே இருக்கணும்னு தோணும். அங்க வந்தாலும் சைத்தன்ய மகாபிரபு பஞ்சதத்துவம், சோ பஞ்சதத்துவம் கிட்ட உட்கார்ந்தாலும் இங்கே இருக்க தோணும். அதே மாதிரி வந்து ராதா மாதவ் கிட்ட வந்தாலும் அங்கேயே கோயிலுக்குள்ளேயே சும்மா உட்கார்ந்து நாம ஜபத்தை பண்ணணும்னு தோணும். இந்த மனசு கண்டிப்பா மங்களாரத்தி இருந்த எல்லா நாளும் அட்டன் பண்ணினவன். ரொம்ப அது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. அப்புறம் தர்ஷனார்த்தி, அப்புறம் அங்க இருக்கிற இதுக்கெல்லாம் பரிகிரமா எல்லாம் போயிட்டு வந்தோம். ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நல்லா காலையிலயும் கிளாஸ் இருக்கு, சாயந்தரம் ஈவினிங்கும் கிளாஸ் இருக்கு. காலையில மகாராஜ் டிசைபிள் கொடுப்பாங்க, ஈவினிங் மகாராஜ் கொடுப்பாரு. ரொம்ப தாமோதர ஆட்டி எல்லாரும் பண்ணினோம். ரொம்ப மகாராஜ் ரொம்ப எந்தூசியாசமா கீர்த்தன் பண்ணி எல்லாரும் ஒரே டான்ஸ் ஆடிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அது பக்தர்களோட செய்யற போது. ஆமா, சரி, டிவோட்டி அசோசியேஷன் வந்து நமக்கு வந்து ஃபாஸ்டர் அப்லிஃப்ட்மெண்ட் ஆக்சுவலி இல்லையா. எப்படி லிஃப்ட்ல போற மாதிரி தான், ஸ்டேர்கேஸ்ல போற மாதிரி கிடையாது. டிவோட்டிஸோட நம்ம அசோசியேஷனா இருந்து நம்ம வந்து பக்தி பண்றதுக்கு போனோம்னா அந்த இடத்துல வந்து நமக்கு ஃபாஸ்ட் அப்கிரேடேஷன் இருக்கும் கண்டிப்பா. ஸோ அது ரொம்பவுமே நல்லது நம்ம வாழ்க்கையில. ஸோ அதனால வாழ்க்கையில பௌதிக குறைபாடுகளே எண்ணிக்கொண்டிருக்காமல் அந்த குறைபாடுகளுக்கு இறைவன் வந்து வழி நடத்துறதுக்கான பாதை கொடுக்கட்டும்னு பிரார்த்தனையை வச்சுட்டு அதை ஒரு புறம் ஒதுக்கி வச்சுட்டு பக்தியின் தரப்புல இருந்து கொண்டு நாம கடமை செய்யறதுக்கு முயலணும்.
இப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை மட்டும்தான் நாம எடுத்துட்டு வரணும். இங்க பௌதிகத்தை நாம ஒதுக்கி தூக்க எரிஞ்சிடுன்னு சொல்லல. ஆனா அதுலயே நம்ம உழண்டு இருந்தா அந்த அந்த சூழலை எதிர்கொள்ற அளவுக்கு சக்தி கூட நம்ம இல்லாம போயிடும். we need strength to handle situations இல்லையா? சில சமயத்துல நம்ம கையை விட்டு மீறி போகக்கூடிய சூழல்கள் எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். இட் இஸ் அவுட் ஆஃப் அவர் கண்ட்ரோல். ரொம்ப அபாயகரமான சூழ்நிலைகள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில சந்திச்சிருப்போம். ஆனா அந்த சூழல் எல்லாம் இறைவனை கொண்டுதான், அவருடைய அருளை கொண்டுதான் நம்மளால கடக்க முடியும். இந்த உண்மையை ஒன்று நம்ம புரிந்து கொண்டாலே வாழ்க்கையில நம்மால, அதாவது இறைவன் நாம பிரிஞ்சே இருக்க முடியாது. இட் இஸ் அதாவது அவரோடு இருக்கக்கூடிய அந்த அந்த இது இணைப்பு ஒரு பாலம் மாதிரி, ஸ்ட்ராங்கான ஒரு பாலம் மாதிரி இல்லையா? பாம்பன் பாலம் இந்த சிமெண்ட்ல கட்டினாங்க அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பாம்பன் பாலம் மாதிரி நம்ம ஸ்ட்ராங்கா இது பண்ணிக்கணும். அப்படி நம்ம பகவானோட அந்த தொடர்பை நாம் ஏற்படுத்தின்றோம்னா இந்த பௌதிகத்தை எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் அதை பக்குவமா கையாளுறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா நாம கொலாப்ஸ் ஆயிடுவோம். ஸோ பேசிக்கலி நாம கொலாப்ஸ் ஆகாம இருக்கிறதுக்கு தான் இந்த பௌதீகத்தை இப்படி ஆளணும் அப்படிங்கிறத சொல்லப்படுகிறது. அந்த பக்குவத்தை கொடுக்கறதே நம்மளுடைய நன்மைக்கு தான். அதனால பௌதீகத்தை நம்ம சரியா செயல்படுத்த வேண்டாம் அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதை நம்ம கண்டிப்பா செயல்படுத்தணும். ஆனா செயல்படுத்தக்கூடிய விதம் பக்குவமா இருந்து நம்ம செயல்படுத்தணும். அதற்கான மார்க்கத்தை நமக்கு இருக்கக்கூடிய இந்த குறையுடைய புலன்ல நமக்கு புரிஞ்சுக்க முடியாது. இறைவன் தாள் பணியும் பொழுது அதற்கான அந்த அறிவு பகவானே கொடுப்பார் இல்லையா? குருவின் மூலியமாவோ இல்ல பகவானை யாருக்கெல்லாம் குரு பெறலையோ, இன்னும் வாய்ப்பு கிடைக்கலையோ, அவங்களுக்கு பகவான் உள்ளுக்குள்ள இருந்து வழி நடத்துவார். ஸோ அதனால எல்லா ஆப்ஷன்ஸுமே உண்டு இங்க. அந்த ஆப்ஷன்ஸை நாம உபயோகப்படுத்திக்கணும். ரொம்ப முக்கியம் அதுதான். இலாயம் அபி பார்யாயாம் வாயோ புத்ரியாம் மகாபல புத்திரம் உத்கல நாமானம் யோஷித் ரத்னம் அஜீனனத். எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இலாயம் பார்யாயாம் வாயோக புத்ரியாம் மகாபலக புத்திரம் உத்கல நாமானம் யோசித் ரத்னம் அஜீஜனத். இலாயம் அவர், மனைவி இலா என்ற பெயருடையவள், அபி மேலும், பார்யாயாம் அவர் மனைவிக்கு, வாயோ வாயு தேவனுக்கு, புத்ரியாம் புதல்விக்கு, மகாபலக மிகச்சிறந்த ஆற்றல் பெற்ற துருவ மகாராஜா, புத்திரம் புத்திரன், உத்கலன் நாமானாம் என்ற பெயரில், யோசித் பெண், ரத்னம் ரத்தினம், அஜி ஜனத் அவர் பெற்றார். மொழிபெயர்ப்பு: வாயு தேவனின் புதல்வியான அலா என்பவளை மிகவும் ஆற்றல் பெற்ற துருவ மன்னர் தன் மற்றொரு மனைவியாக அடைந்தார். அவன் மூலம் துருவ மன்னர் உத்கலன் அவள் மூலம் துருவ மன்னர் உத்கலன் என்ற புதல்வனையும் ஓர் அழகான புதல்வையும் பெற்றெடுத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லலிதா கண்ணன் மாதாஜி வாசி. உத்தமஸ்வ அக்ருதோத்வாஹோ மிருகாயாயாம் பலீயசா ஹதஹ புண்ணியஜனேனாத்ரௌ தத்மாதாஷ்ய கதிம் கதாஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உத்தமஸ்வக்ருதோத்வாஹோ மிருகயாயாம் பலீயசா ஹத புண்ணியஜனேனாந்த்ரௌ தன்மாதஸ்ய கதிம் கதா. மேல பாருங்க மாதாஜி, ரைட் சைடுல. உத்தமஹ உத்தமன், தூ ஆனால், அக்ருத இன்றி, உத்வாகஹ திருமணம், மிருகயாயாம் வேட்டைக்கு சென்ற பொழுது, பலியசா மிகவும் வலிமையுடைய, ஹதஹ கொல்லப்பட்டார், புண்ணிய ஜனேன ஓர் யக்ஷனால், அத்ரேன இமயமலையில், தத் அவர், மாதா அன்னை சுருசி, அஸ்ய அவன் மைந்தன், கதிம் வழியில், கதா பின்தொடர்ந்தார். மொழிபெயர்ப்பு: மணமாகாதிருந்த துருவ மன்னரின் இளைய சகோதரன் உத்தமன் ஓர் நாள் இமயமலைக்கு வேட்டையாடச் சென்ற பொழுது ஓர் சக்திமிக்க யக்ஷனால் கொல்லப்பட்டான். அவன் அன்னையான சுருசியும் தன் மைந்தனை பின்பற்றி
அவன் சென்ற வழியே சென்றாள், மரணம் அடைந்தாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஜெய மகாலட்சுமி மாதாஜி, சேதுலட்சுமி மாதாஜி எல்லாருமே இன்னைக்கு படிக்கலாம் மாதாஜி. சின்ன சின்ன ஸ்லோகம் தான். ஓகே. பண்ணி எஸ், ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. ध्रुवो भ्रातृमदं हृत्वा कोपामर्श शिशार्पितः जैत्रं सयन्दनम् आस्ताय कद पुण्यजनालयम्. यस, जय महालक्ष्मी माताजी. हरे कृष्णा. ओके, सेदलक्ष्मी माताजी वासिंग அவங்க வரது அந்த பேர். हरे कृष्ण माताजी. 4th one தான மாதாஜி? ஆமா மாதாஜி வாசி. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாமே ஸ்டோரி தான், அதனால கொஞ்சம் ஃபாஸ்டாவே போகும். சரி. ध्रुवो प्रातृवदं श्रुत्वा गोमर्षसि सिचार्पितः चैत्रं यन्तम् आस्तय कदः पुण्यजनालयम्. ध्रुவ மன்னன் பிராத்ருவதம் தன் சகோதரன் மாண்ட, ஸ்ருத்வா செய்தியை கேள்வியுற்று, கோபம், அமர்ஷ பழிவாங்க, சீசா துக்கம், அர்ப்பித நிரப்பப்பட்டு, சைத்திரம் வெற்றி கொள்ள, கத சென்றார், புண்ணிய ஜன ஆலயம் யக்ஷர்களின் நகரத்திற்கு. மொழிபெயர்ப்பு. தன் தம்பி உத்தமன் இமயமலையில் யக்ஷர்களால் கொல்லப்பட்டான் என்பதை கேள்விப்பட்ட துருவர் துயரமும் ஆத்திரமும் கொண்டார். உடனே அவர் தம் ரதத்தில் ஏறி யக்ஷர்களின் தலைநகரமான அலகாபுரி நகரத்தை வெற்றி கொள்வதற்காக சென்றார். ஆல் க்ளோரிஸ் கோஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. பொருளுரை. துருவ மன்னர் கொண்ட ஆத்திரமும் துயரமும் எதிரிகளின் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சியும் சிறந்த பக்தர் என்னும் அவரது நிலைக்கு பொருந்தாத ஒன்று அல்ல. ஒரு பக்தன் ஆத்திரமோ துக்கமோ அல்லது காழ்ப்புணர்ச்சியோ கொள்ளக்கூடாது என்று கூறுவர். ஆயினும் துருவ மன்னரின் சகோதரனோ விரும்பத்தகாத நிலையில் கொல்லப்பட்டிருக்கிறான். எனவே இமயமலையில் உள்ள யக்ஷர்களை பழிவாங்குவது அவரது கடமையாகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், கலாவதி மாதாஜி வாசிங்க. கத்வோ திசீம் திசம் ராஜா ருத்ரானுசர சேவிதாம் ததர்ஷ ஹிமவத் த்ரோண்யாம் புரீம் குய்யக சங்குலாம். கலாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி 7 மாதாஜி? 5. தத்வேதூசிம் திசம் ராஜருத்ரானுசர சேவிதாம் ததர்ச ஹிமவத்ரோண்யாம் புரீம் குஹ்ய சங்குலாம். கத்வா சென்று, உதிசிம் வடக்கு, திசம் திசை, ராஜா மன்னர் துருவன், ருத்ர அனுசர ருத்ரனின் சிவபெருமானின் அடியவர்கள், சேவிதாம் வசிப்பவர்களை, ததர்ஷ பார்த்து, ஹிமவத் இமயமலை, துரோண்யம் ஓர் பள்ளத்தாக்கில், புரீம் ஓ நகர், குக்கியக பேய் தோற்றம் உடையவர்கள், சங்குலாம் நிறைந்த. மொழிபெயர்ப்பு. துருவ மகாராஜா இமயமலையின் வடதிசையில் ஓர் பள்ளத்தாக்கில் உள்ள நகரில் முழுவதும் பேய் தோற்றம் உடையவர்களை கண்டார். அவர்கள் சிவபெருமானின் அடியவர்கள் ஆவர். பொருளுரை. இஸ்லோகம் குறிப்பிடும் யக்ஷர்கள் சற்றேறத்தாழ சிவபெருமானின் அடியவர்களே ஆவர். இவர்களை திபேத்தியர்கள் போன்ற இமயமலை இனத்தவராக கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், திலகவதி மாதாஜி வாசிங்க. தத்மௌ சங்கம் ப்ருஹத் பாஹு கிம்பி சானுநாதயன் ஏனோத்விகன திருஷத்தர் உபதேவ்யோ அத்ரஷன் புருஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
सङ्गं बृहद्बाहो कं दिशश्चानुनादयन् येनो द्विगणत्रिशतर् उपदेव्यो अत्र सन्पृशम् தத்மௌ ஊதினார் சங்கமே சங்கு பிருகத்பாகு வலிமை மிக்க கைகளை உடைய கம் வானம் திச எல்லா திசைகளிலும் அனுநாதயன் எதிரொலி செய்வதற்கு காரணமாகியது ஏன எதனால் உத்விகன திருஷக உணர்ச்சி வயப்பட்டு தோன்றினர் சத்த அன்பு விதுரனே உபதேவிய யக்ஷர்களின் மனைவியர் அத்ரசன் அச்சமுற்றனர் பிரிசம் மிகுந்த மொழிபெயர்ப்பு மைத்ரேயர் தொடர்ந்து கூறினார் எனது அன்பு விதுரனே துருவ மன்னர் அழகாபுரியினை அடைந்தவுடன் தனது கையிலிருந்து சங்கினை ஊதினார் அவ்வொலியானது விண்ணிலும் மண்ணிலும் உள்ள அனைத்து திக்குகளிலும் எதிரொலித்தது யக்ஷர்களின் மனைவியர் மிகுந்த அச்சமுற்றனர் அவர்கள் கண்களிலிருந்து அவர்கள் மிகுந்த உணர்ச்சி வயப்பட்டவர்களாக இருந்தனர் என்பது தெரிந்தது ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி சித்ரலேகா மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க ததோ நிஷ்க்ரம்ய பலின உபதேவ மகாபடாஹ அசஹந்தஸ்தன்னிதானம் அபிபேதோர் உதாயுதாக வாசிங்க ஆறு தெரியுது 7 தெரியலையே இப்படி லெஃப்ட் தள்ளுங்க உங்க ஸ்கிரீன் 7 சைடுல ரைட்ல தெரியும் பூரா தெரியல மாதிரி கொஞ்சம் கீழே இருக்குங்க ததோ நிஷிக்த அதேதான் போட்டோ கொஞ்சம் அதாவது ததோ நிஷ்கிரம்ய பலின உபதேவ மகாபடா அஹஸ்தன் நிநாதம் அபிபேது உதாயுதாக தத அதன் பின்னர் நிஷ்காமிய வெளியே வந்து பலின மிகவும் சக்தி வாய்ந்த உபதேச குபேரனின் லைட்டு கம்மியா மகாபடா சிறந்த வீரர்கள் அசசக்த தாங்க முடியாதவர்களாகி தத் சங்கின் நிதானம் ஒலியினை அப்போது தாக்கினர் உதாயுதாக பல்வேறு வகை ஆயுதங்களினால் மொழிபெயர்ப்பு ஓ வீரரில் சிறந்த விதரணி துருவ மன்னரின் சங்கொலி அதிர்வினை தாங்க உண்ணாத யச வீரர்கள் நகரின் வெளியே வந்து பல்வேறு ஆயுதங்களும் துருவ மன்னரை தாக்கினர் ஹரே கிருஷ்ண மாதாஜி புஷ்ப மாதாஜி வாசிங்க சதான் ஆபேதோ வீர உக்ரதன்வா மகாரதः ஏகைகம் யுகபத் சர்வான் அஹன்பானனஸ்திரிபிஹி ஹரே கிருஷ்ண மாதாஜி சதான் ஆபததோ வீர உக்ரதன்வா மகாரதः ஏகைகம் யுகபத் சர்வான் அஹன்பானனன் திரிபிஹி ச துருவ மகாராஜா தான் அவர்கள் அனைவரும் ஆபதத அவர் மீது விழுந்து வீரன் உக்ரதன்வா சிறந்த வில்வீரர் மகாரதக அநேக இதர வீரர்களுடன் யுத்தம் செய்யக்கூடியவர் ஏகம் ஒருவர் பின் ஒருவராய் யுகபத் ஒரே சமயத்தில் சர்வன் அனைவரும் அகன் கொல்லப்பட்டனர் பானன அம்புகளினால் திரிபி மூன்றினால் மொழிபெயர்ப்பு மிகச்சிறந்த இந்த ரத வீரரும் வில் வீரருமான துருவர் ஒரே சமயத்தில் 3 அம்புகள் வீதம் எய்து அவர்களை அழிக்க தொடங்கினர் ஹரே கிருஷ்ணா மாதாஜி தேங்க்யூ மாதாஜி பிரேம மாதாஜி வாசிங்க தேவை லலாடலக்னயஸ் நதர் இக்ஷிபி சர்வ ஏவ ஹி மத்வா நிரஸ்தம் ஆத்மனம் ஆசம்சன் கர்ம தஸ்யதத் வாசிங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி தேவை லலாட்ட லக்னைஸ் நதர் இஷிபிஹி சர்வ ஏவ ஹி மத்வா நிரஸ்தமாத்மானம்
அசம்சன் கர்ம தஸ்ய தத் தே அவர்கள் வை உறுதியாக லலாட்ட லக்னை தங்கள் தலைமையின் கீழ் குறிவைக்கும் தை அந்த இஷிபிகி அம்புகள் சர்வே அனைவரும் ஏவ உறுதியாக கி தோல்வியின்றி மத்வா நினைத்து நிரஸ்தம் தோல்வியுற்று ஆத்மானம் அவர்கள் அசம்சன் புகழ்ந்து கர்ம செயல் தஸ்ய அவரது தத் அந்த. மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். துருவரால் தங்கள் உயிருக்கு ஊறு நேரும் என்பதை அறிந்த யக்ஷ வீரர்கள் தாங்கள் தோல்வியுறுவது திண்ணம் என்ற முடிவிற்கு வந்தனர். ஆயினும் அவர்கள் சுத்த வீரர்களானதினால் துருவனின் வீரத்தை போற்றி புகழ்ந்தனர். பொருளுரை: இந்த யுத்தக்களத்தில் காணப்பட்ட வீர உணர்ச்சியானது இஸ்லோகத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். யக்ஷர்கள் பயங்கரமாக தாக்கப்பட்டனர். துருவர் தங்கள் எதிரியாயினும் அவரது வீரத்தை கண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பகைவனின் வீரத்தை நேரடியாக பாராட்டும் இக்குணமே உண்மையான சத்திரிய குணமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. பத்மா மாதாஜி வாசிங்கோ. தேபி சாமும் அம்ருக்ஷ்யந்த பாதஸ்பர்ஷகம் இவோரகாக சசைர் அவித்யன் யுகபத் விகுணம் பிரசிக்ஷ்வஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவி சாமும் அம்ருக்ஷ்யந்த பாதஸ்பர்ஷம் இவோரகாக சரை அவித்யன் யுகபத் குணம் பிரசீகீஷவஹ. தே யக்ஷர்கள் அபி கூட ச மேலும் அமும் துருவனிடத்தில் அம்ருஷ்யம் தாங்க முடியாதவர்களாக பாத ஸ்பர்சம் பாதங்களினால் மிதிப்பட்டு இவ போன்று உரக பாம்புகள் சரைகி அம்புகளுடன் அவித்யன் தாக்கப்பட்டு யுகபத் ஒரே சமயத்தில் திவிகுணம் 2 மடங்கு பிரசிகீஸ்வ பதிலுக்கு தாக்கினர். மொழிபெயர்ப்பு: பிறர் காலினால் மிதிப்படுவதை தாங்க ஒண்ணா பாம்புகள் போல் துருவ மன்னரின் வீரத்தை தாங்க முடியாத யக்ஷர்கள் 2 மடங்கு அம்புகள், ஒவ்வொரு வீரனும் 6 பாம்புகளை ஒரே சமயத்தில் அம்புகளை ஒரே சமயத்தில் எய்தினர். இவ்வாறு அவர்கள் தங்கள் அருமையான வீரத்தினை வெளிப்படுத்தினர். அம்புகள் 6 அம்புகள். ஆமாங்க. சாரி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. தத பரிக நிஸ்திரி சம்சை பிராசசீல பரஸ்வதைஹி சக்தி ருஷ்டிபீர் குஷீண்டபீஸ் சித்ரவாஜை சரைர் அப்யவர்ஷன் பிரகுபிதா சரதம் சஹசாரதிம் இச்சந்தஸ்தத் பிரதிக்ருதாம் கிருதும் ஆயுதானம் த்ரயோதசஹ. ஹரே கிருஷ்ணா. எந்த விஜயகுமார் மாதாஜி? ஆர் விஜயகுமாரி மாதாஜி. ஆர் விஜயகுமார். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தத பரிசுனிஸ்திரைன ச பிரசாசீல பரஸ்வதிஹ சக்தி ருஸ்திபி புஷிண்டீபி சித்ர வாஜேஹ சரை அபி அப்யவர்ஷன் பிரகுபித சரதம் சகசாரிதம் இச்சந்தஸ்தத் பிரதுக்ருதீம் ஆயுதானாம் திரையோதச. தத அதன் பின்னர் பரிசு தண்டாயுதங்களுடன் நிஸ்திரைன்சை வாட்களுடன் பிரசாலீல திரிசூலங்களுடன் பரஸ்வதை ஈட்டிகள் சக்தி வேல் கம்பு ருஷ்டிபி வேல் புஷிண்டிபி மற்றும் புஷிண்டி ஆயுதங்கள் சித்திர வாஜை கணையின் பின்புறம் சரை அம்புகள் அபி மேலும் அப்யவர்ஷன் துருவன் மீது பொழிந்தனர். பிரகுபிதா ஆத்திரம் கொண்டு ரதம் அவரது ரதத்துடன் சக சாரதி ரத சாரதியுடன் இச்சந்த விருப்பம் கொண்டு தத் துருவனின் செயல்கள் பிரதீகர்ஷுதி பதிலடி கொடுத்தல் ஆயுதானம் 10,000 திரேயோதச 13. மொழிபெயர்ப்பு: 1,30,000 லட்ச வீரர்கள் அனைவரும்
வலிமை மிக்கவர்கள் மிகுந்த ஆத்திரம் கொண்டு துருவரது அதிசய செயல்களை தோற்கடிக்க வேண்டும் என்று விரும்பினர். தங்களது முழு சக்தியுடன் அவர் மீதும் அவரது ரதம் மற்றும் ரதசாரதியின் மீதும் பல்வேறு விதமான இறகுகளை பின்புறம் கொண்ட கூர் அம்புகளையும் இரும்பு தண்டாயுதங்களையும் வாட்களையும் திருசூலங்களையும் குத்தீட்டிகளையும் வேர்க்கம்புகளையும் மற்றும் புசீண்டி ஆயுதங்களையும் இருந்தன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி வாசிங்க. औत्थानभादी साददा शस्त्रवर्षणे पूरिना नायेवादृश्या दक्षन् आश्रेणा यदा गिरिः. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण. औत्थानपादिस्स तदा शस्त्रवर्षेण पूरिना न एवादृश्यताच्छन्न आसरेण यथा गिरिः. औत्थानपादी துருவ மகாராஜா சக அவர் ததா அந்நேரத்தில் சஸ்திர வர்ஷேன ஆயுத மழையினால் பூரினா தொடர்ச்சியான ந இல்லை ஏவ உறுதியாக அத்ருஷ்யதா தெரிந்தது ஆச்சன்னக மூடப்பட்டு ஆசாரேன இடைவிடாத மழை யதா போன்று கிரிஹி ஒரு மலை. மொழிபெயர்ப்பு. துருவ மகாராஜா உயர்ந்த மலையானது இடைவிடாத மழையினால் மூடப்பட்டு இருந்தது போல் ஆயுத மழையினால் மூடப்பட்டு இருந்தார். பொருளுரை. ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர இது தொடர்பாக கூறும்பொழுது பகைவர்களின் அம்பு மழையினால் சூழப்பட்டு இருந்தார் என்பதற்காக துருவர் யுத்தத்தில் செயல் இழந்து விட்டார் என்று கூறக்கூடாது. மலை சிகரம் இடைவிடாத மழையினால் மூடப்பட்டு இருந்தது போல என்று கொடுக்கப்பட்டிருக்கும் உதாரணம் மிகவும் பொருத்தமானதாகும். ஒரு மலையின் மீது மழை பொழியும் பொழுது அதன் மீது உள்ள அனைத்து அசுத்தங்களும் கழுவப்படும். அதுபோல் துருவ மகாராஜாவின் மீது பொழிந்த அம்பு மழையானது அவருக்கு அவர்களை தோற்கடிப்பதற்குரிய புத்துணர்ச்சியை கொடுத்தது. அதாவது அப்படியே அவரிடம் வேறு ஏதேனும் இயலாமை இருந்த போதிலும் கூட அதுவும் நீங்கிவிட்டது என்றும் பொருள் கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஜெய மகாலட்சுமி மாதாஜி. இந்த லாஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. आहागारस्तदैवासीत् सित्तानां द्विपश्यदाम् अतो अयं मानव शीर्यो मग्न पुण्यजनार्णवे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. आहाकारस्तदैवासीत् सिद्धानां द्विपश्यताम् हतोऽयं मानवः सूर्यो भग्न पुण्य जनार्णवे. பொருளுரை மொழிபெயர்ப்பு பொருளை எழுதியவர் ஆஹாகார அதிர்ச்சி கூறல் ஐயோ அந்தோ ததா அந்நேரம் ஏவ உறுதியாக ஆசித் வெளிப்படுத்தினார் சித்தானாம் சித்தலோகத்தை சேர்ந்தவர்கள் திவி வானத்தில் பஷ்யதாம் யுத்தத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். அதக கொல்லப்பட்டார் அயம் இந்த மாணவ மனுவின் பேரன் சூரியன் மக்ன அடைதல் புண்ணியாஜன யக்ஷர்களின் அர்ணவே மேற்கடலில். மொழிபெயர்ப்பன் பொருளை எழுதுவர் தெய்வ திரு ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. வானிலிருந்து இந்த யுத்தத்தினை பார்த்து கொண்டிருந்த சித்தர்கள் அனைவரும் துருவ மகாராஜா எதிரிகளின் அம்பு மழையினால் மூழ்கடிக்கப்படுவதைக் கண்டு அதிர்ச்சி கூக்குரலுடன் மனுவின் பௌத்திரனான பேரப்பிள்ளை துருவன் தொலைந்தார் என்றும் மேலும் சூரியனை போன்ற துருவ மன்னர் யட்சர்களின் மேலை கடலில் மூழ்கிவிட்டார் என்றும் அரற்றினர். பொருளுரை. ஸ்லோகத்திலுள்ள மாணவ என்னும் சொல் மனித இனம் என்ற பொருளிலேயே பயன்படுத்தப்படும். துருவ மகாராஜாவும் இங்கு மாணவ என்றே குறிப்பிடப்படுகிறார். துருவ மகாராஜா மட்டுமல்லாது மனித இனம் முழுவதுமே மனுவிடமிருந்துதான் தோன்றியது. வேத நாகரிகத்தின்படியே மனுவே நீதி செய்பவர் ஆவார். இன்றும் இந்தியாவில் இருக்கும் இந்துக்கள் மனு நீதியினையே பின்பற்றுகின்றனர். ஆகையால் மனித இனத்தைச் சேர்ந்த அனைவருமே மாணவ அதாவது மனுவின் சந்ததியினரே ஆவார். அவருள்ளும் துருவ மன்னர் சிறந்த பக்தரும் ஆவார். வானில் விமானத்தின் உதவியின்றி பறக்கக்கூடிய சித்தலோகவாசிகள் யுத்தத்தில் துருவ மன்னர் வெற்றியடைய வேண்டுமே என்று ஆர்வம் கொண்டிருந்தனர். ஆகையினால்தான் ஸ்ரீல கோஸ்வாமி பரமபுருஷன் பகவான் மட்டுமல்லாது தேவர்களும் ஏன் சாதாரண மனிதர்களும் கூட ஒரு பக்தனின் நலத்திலும் பாதுகாப்பிலும் ஆர்வம் கொண்டுள்ளனர் என்று கூறுகிறார். துருவ மன்னர் கடலில் மூழ்கியவர் போல தோன்றினார் என்று கூறப்பட்டிருக்கும் ஓமையும் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். மேல் திசையில் சூரியன் மறையும் பொழுது அது மேலே கடலில் மூழ்குவது போன்று காட்சியளிக்கும். ஆனால் உண்மையில் சூரியன் மூழ்குவதில்லை.
இதுபோல் துருவனும் யட்சர்கள் கடலில் மூழ்கியது போல் தோன்றினாலும் அவருக்கு எந்தவித ஆபத்தும் இல்லை. இரவின் முழில் மீண்டும் சூரியன் எழும். ஆகையினால் துருவ மன்னரும் ஏதோ ஆபத்தில் சிக்கிக் கொண்டவர் போல் தோன்றினாலும் காரணம் இது யுத்தமாகும். எந்த யுத்தத்திலும் போர் நடவடிக்கைகள் எதிர்மாறாக இருக்கலாம். அது அவர் தோல்வியை குறிப்பதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ எல்லாமே கதை தான். எங்க பிலாசபி இருக்கோ அது மட்டும் நம்ம அதுக்கான விளக்கங்களை பார்த்துக்கலாம். ஓகே, இப்ப நம்ம இலாயாம் அபிபார்யாயாம் வாயோ புத்ரியாம் மகாபல புத்திரம் உத்கலனானாம் யோஷித் ரத்னம் அஜீஜனத். சோ இப்ப 2வது மனைவியை திருமணம் செய்துக்கிறார் துருவ மகாராஜா. அதாவது வாயு தேவனுடைய புதல்வியா இருக்கக்கூடிய அலா என்பவளை வந்து துருவ மன்னர் வந்து மனம் முடிக்கிறார். அவர்கள் இருவருக்கு பிறக்கிறவர் தான் உத்கலன் அப்படிங்கிற புதல்வனும் ஒரு அழகான ஒரு புதல்வியும் பெற்றெடுக்கிறாங்க. சோ இவ்வாறு அவருடைய அரசாட்சி மற்றும் குடும்ப சூழல் எல்லாமே நிகழ்ந்த வண்ணம் இருக்கு. இன்னும் தன்னுடைய அதாவது தமையனுக்கு வந்து திருமணம் செய்யல இல்லையா, உத்தமனுக்கு இன்னும் திருமணம் ஆகாது. ஒரு நாள் அவன் வந்து காற்றுக்கு வேட்டையாட செல்கின்றான். அந்த இடத்துல அங்கே வந்து யக்ஷர்களால கொல்லப்படுகிறான். சோ மனமாகாதிருந்த துருவ மன்னரின் இளைய சகோதரன் உத்தமன் வந்து ஒரு நாள் இமயமலைக்கு வேட்டையாட சென்ற பொழுது அங்கே ஓர் யக்ஷனால் வந்து கொல்லப்படுகிறான். சோ அவன் அன்னையான அதாவது மகனுடைய இந்த மரணம் கேட்ட பிறகு அவளும் அந்த வழியே சென்று அங்க அது வந்து எக்ஸாக்ட்லி சொல்லணும்னா ஐ திங்க் இந்த ஸ்டோரி என்னென்ன பிரபுஜி சொல்லும் போது கேட்டோம்னா எனக்கு ஞாபகம் இல்லை. பட் காடே வந்து தீ பிடித்தது என்று அந்த தீயிலே வந்து அவள் வந்து இரையானாள் என்று சொல்லப்படுகிறது. சொன்னா இங்க டீட்டெயிலா இல்ல, ஆனா இந்த வார்த்தை வந்து அவர் நீங்க தான் சொன்னீங்க மாதாஜி. ஒரு மரம் அது வந்து தீ எல்லாம் பிடிக்க இது ஆகல. அது இயற்கை. ஆனா அவங்க எவ்வாறு மரணிச்சாங்க, எதுக்காக மாதாஜி அவனை கொல்றாங்க, அது காரணம் பின்னாடி வரும் படிப்போம். யக்ஷன் வந்து எந்த காரணமும் கிடையாது. அவர்களும் வந்து அந்த இடத்துல வேட்டையாட வந்திருக்கலாம், இவனும் வந்து வேட்டையாட போயிருக்கலாம் இல்லையா. இப்ப எப்படி ஒரே இடத்துல போட்டியெல்லாம் இருக்காது, ஜஸ்ட் பை மிஸ்டேக் கூட ஆயிருக்கலாம், நமக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு என்என்டி பிரபுஜி சொன்னது வந்து இட் இஸ் பை மிஸ்டேக் ஒன்லி. சோ அவர் தான் சொன்னார், காட்டுல வந்து ஒரு தீ, அந்த தீ எப்படி பிறக்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு மூங்கிலும் இன்னொரு மூங்கிலும் உராய்ந்தால் தீ வந்து உற்பத்தி ஆகும். அதுக்கப்புறம் அது வந்து காட்டு தீயை போல பரவிடும். அந்த காட்டு தீயை அணைக்க நமக்கு முடியாது. சோ அவர் சொன்னீங்க அந்த தீவிரதான் இறந்து போயிட்டா அப்படின்னு சொன்னீங்க. ஆமா, அது வந்து நானும் கேட்டதுதான் சொல்லிட்டு இருக்கேன். யார்கிட்ட கேட்டேன் அப்படிங்கறது வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு பிரேம மாதாஜி சொன்னாங்களா அப்போ, இல்ல வந்து என்என்டி பிரபுஜி ரீசெண்டா அவரும் எடுத்துட்டு இருக்காரு. சோ நம்மளை விட ஒரு 7-8 சாப்டர் முன்னாடி போயின்னு இருக்காரு அவர் இப்ப 19th சாப்டர்ல இருக்காரு, நம்ம இப்போ 10th சாப்டர்ல இருக்கோம். ஸோ ஒரு 7-8 சாப்டர் பாத்தீங்கன்னா நமக்கும் அவருக்கும் கேப். ஸோ அந்த கேப்ல இருந்தாலும் அவர்தான் நான் காலையில கிளாஸ் 8 மணிக்கு மேல கேட்பேன். இப்போ இங்கிருந்து போன பிறகு பாகவதம் கேட்டுட்டே சமையல் தான். ஸோ இப்படி அதாவது அங்க அவருடைய அன்னையும் தன்னுடைய மகன் மரணித்ததை கேட்டு தாயும் வந்து பதைக்கிறாங்க இல்லையா, இருக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தையும் போச்சேன் அந்த இது இருக்கும் இல்லையா. தன்னுடைய குழந்தை மேல இருக்கக்கூடிய அன்பு கண்டிப்பா எந்த தாய்க்குமே விட்டு கொடுக்க முடியாது. சோ தன் மகனை நோக்கி அவர் செல்லும் பொழுது அங்கே காட்டுத்தீயில வந்து அவளுடைய மரணமும் நிகழ்கின்றது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவளும் அந்த இடத்துல மரணம் அடைகிறாள். சோ இப்ப 2 பந்தங்கள் இந்த இடத்துல இல்லையா, துருவ மகாராஜா அவருடைய தம்பி மற்றும் அவருடைய சிற்றன்னை இருவருடைய மரணம் வந்து அவருக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. உத்தமன் கொல்லப்பட்டான் என்பதை அவரால் ஏத்துக்கவே முடியல. அதாவது ஒரு அரசனாக அவர் அந்த ஒரு அந்த கோணத்திலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது அவருடைய பிரஜைகளுக்கு எது ஒன்னானாலும் அது அவருக்கு கண்டிப்பாக வருத்தத்தை தான் கொடுக்கும் இல்லையா. அதே போன்ற உணர்வு தன்னுடைய தம்பியினுடைய மரணத்தை கேட்டு அவர் வந்து கோபம் வருகிறது. கோபம் என்பது ஒரு ராஜரிஷியான நிலையில இருக்கிறவங்களுக்கு வந்து அழகானதே கிடையாது. கோபம், இந்த என்னது பாடிலி அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது இந்த பௌதீக உறவு முறைகள்ல வந்து மூழ்கிறது, இதெல்லாமே வந்து ராஜரிஷியானவங்களுக்கு வந்து கிடையாது. ஆனா அதையும் தாண்டி அவர் எதற்காக அவர் அவ்வாறு தன்னுடைய செயல்பாட்டை வந்து அங்க எடுத்து காட்டுகிறார் என்றால் கம்பேஷன் இல்லையா, ஒரு பக்தர் கூட அவரு. மேலும் அவருடைய பதவி என்ன பதவி, அவர் ஒரு அரசை இந்த பிரபஞ்சத்தையே ஆண்டு கொண்டிருக்கிறார்.
ஒவ்வொரு பிரஜைக்குமே அவர்தான் வந்து பாதுகாப்பு மற்றும் அவங்களுக்குரிய என்ன தேவைகள் எல்லாம் பார்த்துக்கிறது யாரு? அரசனாகப்பட்டவர் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பட்சத்துல தன்னுடைய ஆட்சி காலத்துல தன்னுடைய பிரஜையாவே அவருடைய தம்பியை எண்ணிக்கொண்டாலும் அவருடைய தம்பியை காப்பாற்ற வேண்டியது அவருடைய கடமையும் கூட இல்லையா? சோ அந்த கடமையை வந்து கடைசியில செய்ய முடியாம போனதற்குதான் இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டதற்கு கண்டு அவருக்கு மன வருத்தம், கோபம் எல்லாமே வருது. சோ கோபம் வந்து இட் இஸ் ஜஸ்டிஃபையபிள் இங்க. ஆனா நார்மலா ஒரு பக்தனுக்கு இந்த கோபம் வரக்கூடாது என்று நம்ம பேசினாலும், ஆனால் அவர் ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய கடமையின் அடிப்படையில அந்த கோபம் வந்து நியாயமானதுதான் அப்படிங்கிறது வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதரல் அவருடைய வியாக்கியானத்துல சொல்றார். துருவோ பிராத்ருவதம் ஸ்ருத்வா கோபமர்ஷசி ஷீரார்பித ஜைத்ரம் சயந்தனம் ஆஸ்தாய கத புண்ணியஜனாலயம். தன் தம்பி உத்தமன் இமயமலையில் யக்ஷர்களால் கொல்லப்பட்டான் என்பதை கேள்விப்பட்ட துருவர் துயரம் உடைகிறார் இல்லையா? சோ அவருக்கு துயரமும் ஆத்திரமும் கொண்டார். உடனே அவர் என்ன பண்ணார்? தன்னுடைய ரதம் ஏறி வந்து யக்ஷர்களுடைய தலைநகராக இருக்கக்கூடிய அந்த அலகாபுரி நகரத்தை வந்து வெற்றி கொள்வதற்காக சென்றார். யார் அந்த அலகாபுரி நகரத்தை ஆள்றது? யக்ஷ ராட்சசர்கள்ல குபேர கடவுள் தான். துருவ மன்னர் கொண்ட ஆத்திரமும் துயரும் எதிரிகளின் மீது கொண்ட அவருக்கு காழ்ப்புணர்ச்சியும் சிறந்த பக்தர் என்னும் அவரது நிலைக்கு, ஏன்னா இஸ் எ பியோர் டிவோட்டி, அந்த நிலைக்கே உரித்தான குணாதிசயங்களே இது கிடையாது இல்லையா? ஆத்திரமும் துயரமும் எதிரிகளே இருக்க மாட்டாங்க அப்படின்னா ஒரு பக்தருக்கு வந்து எதிரிகள் என்பது கிடையாது. ஆனா அங்கே எதிரிகளின் ஏன்னா தன்னுடைய தன்னுடைய தம்பியினுடைய மரணத்திற்கு காரணமானவர்கள் வந்து அவருக்கு எதிரிகள் தான். அவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி கொள்கிறார் அவர். இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் ஒரு தூய பக்தருக்கு உரித்தான குணாதிசயங்களே கிடையாது. ஆனாலும் அவர் அதாவது ஒரு பக்தன் ஆத்திரமோ துக்கமோ அல்லது காழ்ப்புணர்ச்சியோ கொள்ளக்கூடாது. அதுதான் குவாலிட்டி ஒரு பக்தனுக்கு. ஆயினும் துருவ மன்னர் சகோதரனோ விரும்பத்தகாத முறையில், சோ தட் இஸ் இட் இஸ் நாட் அக்செப்டபிள் இல்லையா? சோ அந்த ஒரு நிலையிலிருந்து கொல்லப்பட்டிருக்கின்றான் என்றதை கேள்விப்பட்ட பிறகு அவருக்கு ஆத்திரம் துயரம் எல்லாம் வருது. எனவே இமயமலையில் உள்ள யக்ஷர்களை பழி வாங்குவது அவரது கடமையாகிறது. ஆஸ் எ கிங் இல்லையா? ஒரு அரசனாக அவருடைய கடமையில வரும் பொழுது அதை அவர் செயலாற்றத்தான் வேண்டும். கத்போதி சீம்திசம் ராஜா ருத்ரானுசர சேவிதாம் ததர்ஷஹிமவத்ரோன்யாம் புரீம் புஹைத்ய சங்குலம். துருவ மகாராஜா இமயமலையின் வடக்கு திசையில் ஒரு பள்ளத்தாக்கின் முள் நகரில் முழுவதும் பேய் தோற்றமுடையவர்களாக கண்டனர். அதாவது உடையவர்களாக இவர்களை கண்டனர். அவர்கள் சிவபெருமானின் அடியவர்கள் ஆவர். சோ அந்த பள்ளத்தாக்கு. சோ ஜென்ரலா நம்ம இது எங்க படிச்சோம்? இந்த இப்ப ரீசெண்டா கூட படிச்சோமே, ஞாபகம் இல்லை எனக்கு. நம்ம பாகவதத்துல கதியோட இந்த இதுல கரெக்ட் சதியில படிச்சோம். கரெக்ட் சதி. ஏன்னா தேவர்கள் எல்லாம் வருவாங்க இல்லையா? தேவ உலகத்துல இருந்து அவங்க வரலனாலும் கைலாயத்துக்கு வரணும். கைலாயத்துக்கு வந்து சிவபெருமான வந்து சமாதானப்படுத்தி மீண்டும் வந்து அழைச்சிட்டு போகணும் அக்னேயாலைக்கு. கரெக்ட். சோ கைலாயம் எஸ். இமயமலையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தூரத்துக்கு போனீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வர்றது எதுனாக்கா அந்த யக்ஷர்களுடைய அலகாபுரி தான் வரும். அதுக்கப்புறம் தான் வந்து கைலாயம் வரும். இத நம்ம ஐ திங்க் முன்னாடி இருக்கக்கூடிய சத்தியினுடைய இதுல இருந்து மலையோட வர்ணனை எல்லாம் சொல்லும் போது சொன்னீங்க மத்தாஜி. ஆமா கரெக்ட். அழகை எஸ் எஸ். அங்கே அலகாபுரியும் அதாவது யக்ஷர்கள் வாழக்கூடிய இடமும் இருக்கு. அது பக்கத்துல அதாவது ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள், கிம்பரர், அதாவது கிண்ணரர், கிம்புருடர் இல்லையா? இவங்க எல்லாம் இருக்கிறது அவங்கவுங்களுடைய உலகங்கள் என்பது இங்க நம்ம இமயமலை தாண்டி போகும்பொழுதுதான் அது இருக்கிறதா. ஸோ தட் இஸ் அ டிஃபரெண்ட் இது. ஆனா ஆன்மீகத்துல மட்டும்தான் நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். நார்மலா இருக்கக்கூடிய மனிதர்களால் அதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ அங்கிருந்து அது எப்படி கனெக்டிவிட்டின்றது நமக்கு அந்த பார்வையே கிடையாது, நமக்கு அந்த திருஷ்டி கிடையாது இல்லையா? ஸோ சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் இல்லையா, ஞானி என்றதை விட பக்தர்களா இருக்கக்கூடிய ஒரு குரு என்ற நிலையை அடைந்தவர்களுக்கு, சுத்த சத்த நிலையை அடைந்தவர்களுக்கு
அதை பார்க்கக்கூடிய இது புரியும். சோ இன்னும் கூட இருக்கிறத வந்து அவங்களாலமா பார்க்க முடியும், நம்மளால பார்க்க முடியாது. சோ அந்த பள்ளத்தாக்குல வந்து அதாவது உள்ள முழுவதும் பேய் தோற்றமுடையவர்களை கண்டார்கள். அதாவது இப்போ யாரு துருவ மகாராஜாவுடைய அவர் வந்து போன அந்த சிறு இது, அவர்கள் சிவபெருமானின் அடியவர்கள் ஆவர். இச்லோகம் குறிப்பிடும் யக்ஷர்கள் சற்று ஏழத்தாழ சிவபெருமானின் அடியவர்களே ஆவர். யக்ஷர்கள் எல்லாருமே சிவபெருமானுடைய அடியவர்கள். இவர்களை திபெத்தியர்கள் போன்ற இமயமலை இனத்தவராக கொள்ளலாம். திபெட்டியன்ஸ், இப்ப கூட அந்த திபெட்டியன் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் கூட அந்த இமயமலை பள்ளத்தாக்கு, டிபெட் அங்கதானே வருது, அவங்கள போல கருதி கொள்ளலாம் என்று இந்த இடத்துல சொல்றாங்க. சோ தத்மௌ சங்கம் பிருஹத் பாஹு கம்தி சஸ்ஸானுதானயன் ஏனோத் விகன திருஷ சத்தர் உபேத்யோ அத்ரஷன் புருஷம். சோ இந்த ஸ்லோகத்துல மைத்ரேயர் மேலும் தொடர்கின்றார். விதுரனே, துருவ மன்னர் அலகாபுரியினை அடைந்தவுடன் தனது கையில் இருந்த சங்கினை ஊதினார். சண்டைக்கு தயார் இல்லையா, நான் வந்திருக்கேன் அப்படின்றத வந்து அந்த சங்கநாதம் கொண்டுதான் சொல்லுவாங்க. அவ்வொலியானது விண்ணிலும் மண்ணிலும் அனைத்து திக்குகளிலும் எதிரொலித்தது. அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தது. எப்படி பாண்டவர்கள் சங்கமநாதம் முழுங்கினப்போ கௌரவர்களுக்கு வந்து ஹிருதயங்கள் சிதறினல்ல, அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய எச்சர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வு வந்து ஏற்படுத்தப்படுகிறது. சோ பயம், அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒலியாக அது மாறுகிறது. மண்ணில் உள்ள அனைத்து திக்குகளிலும் எதிரொலித்தது. யக்ஷர்களின் மனைவியர் மிகவும் அச்சமுற்றனர், அவங்களுக்கு பயம் இல்லையா. அவர்கள் கண்ணில் இருந்து அவர்கள் மிகுந்த உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருந்தனர் என்பது தெரிகிறது. மேலும் ததோ நிஷ்கிரம்ய பலின உபதேவ மகாபடா அஹசந்தஸ்தன் நிதானம் அபிபேதூர் உதாயுதா. ஓ வீரரில் சிறந்த விதுரனே, இது மைத்ரேய ரிஷி விதுரருக்கு சொல்லிட்டு இருக்கார். துருவ மன்னரின் சங்கொலி அதிர்வினை தாங்க கொள்ளாத, அதாவது தாங்க முடியாத அந்த யக்ஷ வீரர்கள் நகரின் வெளியே வந்து பல்வேறு ஆயுதங்களுடன் துருவ மன்னரை வந்து தாக்குறதுக்கு வந்திருக்காங்க. சஹதான் ஆபேதோ வீர உக்ர தன்வா மகாரத ஏகைகம் யுகபத் சர்வான் அஹன்பானஸ்திரிபிஸ்திரிபிஹி. மிகச்சிறந்த ரத வீரரும் வில் வீரருமான, அதாவது துருவர் ஒரே சமயத்தில் மூணு அம்புகள் வச்சு, அதாவது மல்டிபிள் இல்லையா, சோ எய்து அவர்களை அழிக்க தொடங்கினார். அவங்களை எல்லாருமே வந்து கொல்ல தொடங்கினார். அவர் தேவை லலாட லக்னை அனதர் இஷிபி சர்வ ஏவிஹி மத்வா நிரசதம் ஆத்மானம் ஆசம்சன் கர்ம தஷ்யதர். துருவரால் தங்கள் உயிருக்கு ஊர் நேரும் என்பதை அறிந்த யக்ஷ வீரர்கள் என்ன செய்யறாங்க, தங்கள் தோல்வியொரு திண்ணம் என்பது அவங்களுக்கு முடிவு ஆயிடுச்சு. ஆனாலும் அவருடைய வீரத்தை அவர்கள் மெச்சினார்கள். ஒரு வீரனுக்கு அழகு அதுதான். ஒரு சத்திரியன் இன்னொரு சத்திரியனுடைய வீரத்தை எப்பொழுதுமே புகழ்வான். அவனுக்கு இஃப் இஸ் குவாலிஃபைட், அதுல எந்த தயக்கமும் இருக்காது. ஆயினும் அவர்கள் சுத்த வீரர்களானதினால் துருவரின் வீரத்தை அவர்கள் வந்து போற்றி புகழ்ந்தனர். இந்த யுத்தத்தில் காணப்பட்ட வீர உணர்ச்சியானது இச்லோகத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். யக்ஷர்கள் பயங்கரமாக தாக்கப்பட்டனர். துருவர் தங்கள் எதிரியாயினும் அவரது வீரத்தை கண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பகைவரின் வீரத்தை நேரடியாக பாராட்டும் இக்குணமே உண்மையான சத்திரிய குணமாகும் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேஹ பீச்சாமும் அம்ருதிஷ்யந்த பாதஸ்பர்ஷம் இவோரகாக சரைர் அவித்யன் யுகபத் வீகுணம் பரிஷ்கிரீஷவஹ. அதாவது பிறர் காலினால் மிதிப்படுவதை தாங்க ஒண்ணாத பாம்புகள் போல. பாம்பு யார் காலுக்காவது பட்டா உடனே அது கொத்திடும் இல்லையா, அது மாதிரி அப்படி சீறி பாய்கிறார்கள். இப்ப துருவ மகாராஜாவுடைய அம்புனால் தாக்கப்பட்ட இந்த யக்ஷர்கள் அந்த வீரத்தை, மன்னரின் வீரத்தை தாங்க முடியாது. அதாவது ஒவ்வொரு வீரனுமே 6 அம்புகளை, இவர் 3 வச்சாரு, அவங்க 6 வச்சு வந்து இவரை நோக்கி வந்து பொழிகிறார்கள். அவ்வாறு அவர்கள் தங்கள் அருமையான வீரத்தினையும் அவர்களும் வெளிப்படுத்தினார்கள். ஸ்ட்ராங் அப்போசிஷன் இல்லையா. ததா பரிக நிஸ்திரீம் நச பிராசசீல
பரஸ்வதைஹி சக்தி ருஷிதிபிர் புசீண்டிஸ்பிஸ் சித்ரபாஜை சரைர் அப்யவர்ஷன் பிரகுபிதா சரதம் சஹசாரதிம் இச்சந்தஸ்தத் பிரதீக்ருதும் ஆயுதானம் திரயோதசஹ. அதாவது 1,36,030 யக்ஷ வீரர்கள் அனைவரும் வலிமை மிக்கவர்களாக மிகுந்த ஆத்திரம் கொண்டு, அதாவது துருவரது அதிசய செயல்களை தோற்கடிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். சோ இவ்வளவு கனமழை பொழியிற மாதிரி இவர் அம்பு மழை பொழிஞ்சிட்டு இருக்கார் இல்லையா? அநேகர் மரணித்து கொண்டிருக்கிறார். சோ அதுக்கு பதிலடி அவங்க கொடுத்தே ஆகணும். வெறுமனே துருவனுடைய துருவ மகாராஜுடைய வீரத்தை மெச்சு கொண்டிருந்தால் அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து நீங்கிடுமா? கண்டிப்பா நீங்காது. அதனால அவங்க போர் புரிஞ்சுதான் ஆகணும். அதனால 1,30,000 வீரர்கள் இப்போ துருவ மகாராஜாவை நோக்கி போர் புரிகிறார்கள். தங்களது முழு சக்தியுடன் அவர் மீது அவரது ரதம் மற்றும் ரத சாரதியின் மீதும் கூட பல்வேறு விதமான இறகுகளை பின்பற்றும் அதாவது கொண்ட கூர் அம்புகளை, அதாவது மல்டிபிள் அவுட்லெட்ஸ். இப்போ இந்த அந்த அம்பு வில்லு இல்லையா, அந்த வில்லுல அவங்க நான் ஏற்றக்கூடிய அந்த நிலையில மல்டிபிள், அதாவது அநேக அம்புகளை கொண்டு தாக்குகிறார்கள். இரும்பு தண்டாயுதங்கள் இல்லையா, வாட்கள், திரிசூலங்கள், அதுக்கப்புறம் குட்டீட்டிகள், அப்புறம் வேர்க்கம்புகள், இதெல்லாமே ஆயுதங்கள், வெவ்வேறு ஆயுதங்கள் வகையான 6. புஷீண்டி எனக்கூடிய ஆயுதம், புஷீண்டினா எனக்கு தெரியல. சோ அது ஒரு ஆயுதம். இதை கொண்டு துருவ மன்னரை தாக்கணும்னு நினைக்கிறாங்க. ஔத்தானபாதி சததா சத்ரம் வர்ஷேன பூரினா நாயேவா த்ருதஷ்ய தாஷ்யன் ஆஸ்ரேனா யதாகிரிஹி. துருவ மகாராஜா உயர்ந்த மலையானது இடைவிடாது மழை பொழித்தா எப்படி இருக்குமோ அது போல ஆயுத மழையில அவர் மூடப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அவருடைய கருத்து பிரகாரம் பகைவர்களின் அம்பு மழையினால் சூழப்பட்டிருந்தார் என்பதற்காக துருவ மகாராஜா யுத்தத்தில் செயலிழந்து விட்டார் என்றது கணக்கு கிடையாது. ஒரு யுத்தத்தினுடைய போக்கு நாம் எப்பவுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இப்போ ஒரு புறம் வெற்றி கொள்ளக்கூடிய நிலையில இருந்தாலும் அது எந்த சமயத்துல ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு அது நன்மையான நிலைக்கு மாற்றம் ஏற்படும் நம்ம சொல்லவே ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அதுதான் இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார். மலை சிகரம் இடைவிடாது மழையினால் மூடப்பட்டிருந்தது போல கொடுக்கப்பட்டிருக்கும் உதாரணம் மிக பொருத்தமானது இல்லையா? அங்கே குவியல், சோ அவரை நோக்கி அம்புகளுடைய குவியல் தான் அந்த இடத்துல இருக்கு, மலை போல இருக்கு. ஒரு மலையின் மீது மழை பொழியும் பொழுது அதன் மீது உள்ள அனைத்து அசுத்தங்களும் கழுவப்படும் இல்லையா? அது போல குரு மகாராஜின் மீது பொழிந்த அம்பு மழையானது அவர்களை தோற்கடிக்கக்கூடிய புத்துணர்ச்சியை கொடுத்தது. சோ அதாவது அப்படியே அவரிடம் வேறு ஏதேனும் இயலாமை இருந்த போதிலும் கூட அதுவும் நீங்கிவிட்டது என்று பொருள் கொள்ளலாம். அவரால் செயலாற்ற முடியாத நிலை இருந்தாலும் அதையும் அவரால் இப்போ அவரால் பக்குவமாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு வரார். இப்ப அவரும் எழுந்து கண்டிப்பா போர் புரியதான் போறார். ஆஹாகாரஸ்ததைவாசி சித்தானாம் திவி பஸ்யதாம் ஹதோ ஹயம் மானவ ஷீர்யோ மக்ன புண்ணிய ஜனார்ணவே. வானிலிருந்து இந்த யுத்தத்தினை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் யாரு? தேவர்கள் இல்லையா, சித்தர்கள் அனைவருமே. சோ துருவ மகாராஜா எதிரிகளின் அன்பு மழையினால் சூழப்பட்டிருப்பதை கண்டு அதிர்ச்சி கூக்குரலுடன் மனுவின் பௌத்திரனே துருவன் தொலைந்தார் என்றும், மேலும் சூரியனை போன்ற துருவ மன்னர் யக்ஷர்களின் மேலை கடலில் மூழ்கிவிட்டார் என்றும் அரற்றினர். சோ அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் எல்லாமே துருவ மன்னர் அவ்வளவுதான், இன்னும் கிடைக்க மாட்டார், அம்பு மலையில உள்ள மாட்டின் இருக்கார். சோ அது கண்டிப்பா அவர் கிடைக்க மாட்டார், கொல்லப்பட்டிருப்பார் என்றது அவங்களுடைய யூகம். சோ அது எப்படி இருந்தது என்றால், சூரியனை போன்ற துருவ மன்னர் யக்ஷர்களின் அதாவது வில்லினுடைய அந்த கடல் போன்று அந்த குவியல்ல பாத்தீங்கன்னாக்கா மூழ்கி இருக்கார் அப்படிங்கறத இந்த இடத்துல அழகா எடுத்துரைக்கப்படுகிறது. சோ இச்லோகத்தில் மாணவ என்னும் சொல் மனித இனத்தை குறிக்கிறது இல்லையா? சோ பொருளிலே பயன்படுத்தப்படுகிறது. நாம எல்லாமே மனுசாஸ்திரம் தான் ஃபாலோ பண்ணோம். துருவ மகாராஜாவும் இங்கு மாணவ என்று குறிப்பிடப்படுகிறார்.
துருவ மகாராஜா மட்டுமல்லாது மனித இனமும் முழுவதுமே மனுவிடமிருந்துதான் தோன்றியது. சோ வேற நாகரிகத்தின்படியே மனு நீதி வேத நாகரிகத்தின்படி மனுவே நீதி செய்பவர் ஆவார். நம்முடைய சட்ட திட்டங்களை கூட மனு சாஸ்திரத்தை அடிப்படையில தான் வந்து நிறையவே. சோ முன்ன காலத்துல வந்து ஒருவர் வந்து தவறு இழைத்து விட்டால் அந்த தவறுக்கான தண்டனை வந்து கண்டிப்பா வழங்கப்படும் இல்லையா? ஒவ்வொரு தவறுக்கும் வெவ்வேறு பட்டனை. இப்போ ஒருத்தர் கொன்று விட்டாருன்னா அவருக்கு மரணம், அந்த வழியே தான் திரும்பவும் அவருக்கு கிடைக்க பெறும். ஒரே ஒரு நியதி மட்டும் நம்ம மனசுல எப்பவுமே வச்சுக்கணும். நாம் எதை அடுத்தவர்களுக்கு கொடுக்கிறோமோ அதை தான் நாம பெறுவோம். இது மட்டும் 100%. நாம் அன்பை கொடுத்தால் அன்பை பெறுவோம். நாம வந்து அடுத்தவங்கள் மீது அவதூறை நாம எடுத்துட்டு போனா நம்மீதும் அவதூறு கண்டிப்பா வரும். சோ இப்படி எதை நாம வந்து விதைக்கின்றோமோ அதையே நாம அறுவடை செய்வோம். சோ இந்த பாலிசி வந்து நம்ம கண்டிப்பா மனசுல வச்சுட்டுதான் ஒவ்வொரு செயலுமே நம்ம செயல்படுத்தணும். இதெல்லாமே மனுநீதியினுடைய அடிப்படையில தான் நம்ம கொண்டு வரப்படுகிறது. சோ ஆகையினால் மனித இனத்தை சேர்ந்த அனைவருமே மாணவ அப்படிங்கிற அந்த தொகுப்பின் கீழே தான் நாம் எல்லாரும் வரது. அதாவது மனுவின் சந்ததியினரே ஆவர். அவர்களும் துருவ மன்னரின் சிறந்த பக்தரும் ஆவார். அவன் வானில் விமானத்தில் உதவியின்றி பறக்கக்கூடிய சித்தலோகவாசிகள் யுத்தத்தில் துருவ மன்னர் வெற்றி அடைய வேண்டும் என்று ஆர்வம் கொண்டிருந்தனர். சோ ஏன்னா அவர் வந்து ஒரு பக்தர், அவர் கொண்ட கோபத்திற்கு நியாயம் உண்டு. இந்த நிலையை வந்து இவர் வெற்றி கொள்ளணும்ன்ற அந்த ஒரு இது எதிர்பார்க்கப்பட்டது சித்தர்களால். ஆயினும் தான் ஷீல கோஸ்வாமி ஆகையினால்தான் ஷீல கோஸ்வாமி பரமபுருஷ பகவான் மட்டுமல்லாது தேவர்களும் ஏன் சாதாரண மனிதர்கள் கூட ஒரு பக்தனின் நலத்திலும் பாதுகாப்பிலும் ஆர்வம் கொண்டுள்ளனர் என்று கூறுகிறார். துருவ மன்னர் கடலில் மூழ்கியவர் போல தோன்றினாலும் இல்லையா, மூழ்கியவர் எப்போல தோன்றினார் என்று கூறப்பட்டிருக்கும் ஓமை இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். மேல் திசையில் சூரியன் மறையும் பொழுது இந்த ஓமை நாம் நிறைய இடங்களை பார்த்திருக்கோம். சூரியன் மறைந்து விட்டான் என்றால் சூரியன் இல்லை என்று கிடையாது. மீண்டும் மறுநாள் காலை சூரியன் உதிப்பான். நம்ம கண்களுக்கு வந்து அது மறைவு போன்று காணப்படும். இன்னொரு சுச்சுவேஷன் இல்லையா, ஜெயத்ரதன் உடைய மரணம் நிகழ வேண்டும் என்பதற்காக, அதாவது மறுநாள் சந்தியா காலம் வரைக்குமே வந்து என்னால வந்து ஜெயத்ரதனை வந்து வதம் செய்ய முடியவில்லை என்றால் நான் தீக்குளிப்பேன்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து சபதம் எடுத்திருப்பார். சோ இந்த சபதத்தை வந்து கண்டிப்பா, அதாவது பக்தனுடைய சபதத்தை பகவான் கண்டிப்பா நிறைவேற்றணும். அங்கே தர்ம போர் என்பது அவர் தான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். சோ இல்லைன்னா அவர் வந்து அர்ஜுனர் வந்து தீ மூட்டி அதுல வந்து அந்த சிதையில வந்து நான் வந்து தன்னையே வந்து மாய்த்து கொள்வேன்னு சொல்வார். சோ சந்தியா காலம் வரும் பொழுது வரைக்குமே ஜெயத்ரதனை வந்து ஒளிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா அப்போ இந்த சூரியனை வந்து பகவான் தன்னுடைய அந்த சக்கரத்தால வந்து மூடி இருப்பார் இல்லையா, சுதர்சன சக்கரத்தால வந்து மறைச்சிருப்பார். அப்ப எல்லாருமே வந்து நினைப்பாங்க, ஓகே இது போ சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஜெயத்ரதனம் வந்து அந்த போர் நிகழக்கூடிய அந்த இடத்துக்கு வருவான். சோ தீ எல்லாமே, ஏன்னா இப்போ அர்ஜுனன் வந்து தீல வந்து இறங்கணும் இல்லையா, தன்னை வந்து இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. சோ இவனை கொல்ல முடியலையே அப்படிங்கிறதுக்காக அங்க தீ மூட்டி சிதை தீல வந்து இறங்குவார். அப்போ ஜெயத்ரதனம் அங்கே வந்து சேர்ற வரைக்குமே அந்த சுதர்சன சக்கரம் வந்து சூரியனை வந்து மூடி இருக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் ஜெயத்ரதனும் அங்க வருவான். அப்போ சூரிய பிரகாசம் வந்து வெளிப்படும். இன்னும் ஒரு நாளிகைக்கு மேல வந்து பாக்கி இருக்கும். அப்பொழுது அர்ஜுனன் வந்து ஜெயத்ரதனை வந்து வதைப்பார் இல்லையா. எதை கொண்டு? பாசுபதாஸ்திரத்தை கொண்டுதான் வதைப்பார். சோ அந்த பவர்ஃபுல் ஏன்னா ஜெயத்ரதனுக்கும் ஒரு வரம் உண்டு, அவருடைய தந்தையிடத்திலிருந்து பெற்றிருக்கிறார். யாராவது அவரை வந்து கொன்றால் அந்த தலை வந்து எங்க போய் விழுறதோ இல்லையா, அந்த கொல்றவங்களும் மரணம் ஏற்படும் சொல்லுவாங்க. ஆனா அந்த தலை வந்து யார் மீது போய் விழுறதோ அது ரொம்ப முக்கியம். அவங்களுடைய தலையும் வந்து அவங்களுடைய உடலும் வந்து சின்ன பின்னம் ஆகும் ஆக்சுவலி. படிச்சேன் நான். ஓகே. சோ அப்போ அங்கே அந்த மரணத்தை ஏற்படுத்தி அந்த தலையை வந்து அவருடைய தந்தையினுடைய மடி மீத போய் விழுந்து அவரும் வந்து சிதறுவார் இல்லையா. வரத்தை கொடுத்தவர் அவரே தான். அந்த எப்பயுமே டிஸ்ட்ரக்ஷன், அதாவது அழிவுக்கான ஒரு நிலையை நாம் என்றைக்குமே ஏற்படுத்தி கொடுக்க கூடாது. இந்த ஒரு
இந்த ஒரு கருத்தை வந்து நாம் இதுல இருந்து எடுத்துக்கணும் இல்லையா? அடுத்தவர்களுடைய அழிவை கண்டு நாம வந்து ஆனந்தப்படவும் கூடாது, அடுத்தவர்கள் அழியணும்ன்ற அந்த எண்ணமும் நமக்கு இருக்கக்கூடாது. அவ்வாறு எண்ணங்கள் இருந்தால் நாமே வந்து நம்மளும் அழிவு பாதைக்கு போவோன்றத இந்த ஜெயத்ரதனுடைய கருத்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஏன்னா ஜெயத்ரதன் என்ன பண்ணா, தவறான செயலும் செய்தான் இல்லையா? அப்பயே வந்து மன்னித்து விட்டார்கள். திரௌபதியை வந்து கடத்திட்டு போனது இல்லையா, அந்த ஒரு செயல் செய்தான். ஆனா அப்பயே வந்து தன்னுடைய துச்சலையினுடைய கணவன், தங்கையினுடைய கணவன், அந்த ஒரு நிலைக்காக பாண்டவர்கள் வந்து அவருக்கு வந்து அங்கங்க அந்த இது ஹெட் ஷேவ் பண்ணி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருவாங்க. 6 முடியோ 8 முடியோ வச்சுட்டு மீதி. ஆமா, அந்த மாதிரி செய்திருவாங்க. சோ இங்க துருவனும் யக்ஷர்கள் கடலில் மூழ்கியது போல தோன்றினாலும் உண்மையில் அவர் மூழ்கவில்லை, எழுந்திருப்பார் அவர் வந்து. ஆனா அவருக்கு எந்தவித ஆபத்தும் இல்லை. இரவின் முடிவில் மீண்டும் சூரியன் வந்து காலையில அதாவது உதயமாகும் இல்லையா, அது போல அவரும் இப்ப எழுவார். சோ ஆகையினால் துருவ மன்னரும் ஏதோ ஆபத்தில் சிக்கி கொண்டவர் போல நம்ம வெளியில இருக்கிறவங்களுக்கு காட்சி கொடுத்தாலும் கூட இது காரணம் ஏன்னா யுத்தத்துல எந்த சமயத்துல யாருக்கு எந்த தரப்புல என்ன நிகழ்வும் சொல்ல முடியாது. அதனால அவர் தோல்வியை வந்து குறிப்பது கிடையாது. அதனால இப்ப எழுந்திருப்பார். அடுத்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம அதை பத்தி வாசிப்போம். சோ நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாரூபியஷ கிருபா சிந்துபிய வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த की जय. नामचारी हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे हरे, हरे राम राम राम